Hi viewers, welcome to Lithik Sam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது Jack F4 sieving machine, industrial sieving machine. Jack F4 sieving machine நம்ம பார்க்க போறோம். So இதோட features நம்மளுக்கு இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க சேனல் subscribe பண்ணலனா சேனல் subscribe பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற next வீடியோஸ்லாம் உங்களால skip பண்ணாம பார்க்க முடியும். ஓகே, இப்போ வீடியோக்குள்ள போகலாம். So இது வந்து pressure food. இது வந்து lift பண்றதுக்கு நம்ம நார்மல் இது வந்து ரைஸ் ஆகும். இப்போ நம்ம கையில வந்து திருப்பணும்ன்ற அவசியம் இல்லை. தைச்சிட்டு இருக்கும்போது நம்ம கையில அதை வந்து லிஃப்ட் பண்ண வேண்டாம். நீஸ்லயே நம்ம இது பிரஸ் பண்ணோம்னா இது லிஃப்ட் ஆகும். இது வந்து மிஷினோட பாட்டம். இது இந்த அவுட்லெட் பார்த்தீங்கன்னா எண்ணெய் மாற்றும் போது இருக்கிற எண்ணெயை வந்து வெளியில் வடிக்கிறதுக்காக இந்த அவுட்லெட் வச்சுருக்காங்க. இதை பாத்திரம் வச்சு நம்ம இதை பிடிச்சிக்கலாம். இதுதான் மிஷினோட பாட்டம். இது வந்து பாபின் கேஸ் போடுற இடம். இதுதான் பாட்டம். உங்களுக்கு வந்து அப்படி இங்கே வந்து மெஷர்மெண்ட் ஸ்கேல் கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த ரைட் சைடில் வந்து நம்ம த்ரெட் வச்சுக்கிறது, பாபின் வச்சுக்கிறதுக்கு, நீடில் அதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து இங்கே ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. தைச்சிட்டு இருக்கும்போது எமர்ஜென்சிக்கு நம்ம எதாவது வச்சுட்டு எடுக்கணும்னா இங்கே வச்சுக்கலாம். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ட்ராயர் கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ராயர் இதுக்குள்ளே இதெல்லாம் அவங்களுக்கு மிஷினில் இருந்தது தான் வாங்கும்போது. அது பார்த்தீங்கன்னா நீடில் கொடுத்துருக்காங்க. மிஷினோட நீடில் இதுதான் மிஷின் நீடில் சைஸு. அப்புறம் 2 பாபின் கீஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து மிஷின்குள்ளவே இருக்குது, இன்னொன்று வந்து இது. அப்புறம் இந்த டூல்ஸ் கிட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 3 சைஸு ஸ்க்ரூ ட்ரைவர்ஸ் இருக்குது. 3 சைஸ் ஸ்க்ரூ ட்ரைவர்ஸ் இருக்குது. நம்ம மிஷின்ஸ்க்கு வந்து இந்த ப்ரெஷர் ஃபுட்டு அதெல்லாம் மாற்றுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த சிலிக்கான் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த மிஷினை வந்து பின்னாடி புல் பண்ணுறோம். கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும். புல் பண்ணால் மிஷின் வந்து அந்த ஹோல்டர் சொன்ன பார்த்தீங்களா, அதில் ரெஸ்ட் ஆகும். இது அப்படியே ரெஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். கீழே வந்து ஆயில் ஃபில் பண்ணுறது கொடுத்துருக்காங்க. இந்த த்ரெட் இருக்குது பார்த்தீங்களா, இது வழியாக தான் நமக்கு ஆயில் வந்து சக் ஆகிட்டு மிஷினில் போய்ட்டு நம்ம தைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இங்கே வந்து ஹை லோ 2 கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ இந்த லோக்கு வரும்போது நம்ம வந்து ஆயில் மாற்றணும். இங்கே வந்து இதுக்குள்ளே வந்து அந்த அவுட்லெட்டுக்கு ஒரு பட்டன் ரப்பர் மாதிரி இருக்கும். அது நம்ம எடுத்துட்டோன்னா ஆயில் வெளில போயிடும். ப்ளஸ் இந்த ரவுண்டாக இருக்கிறது வந்து மேக்னெட் எடுத்து கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஊசிலாம் தைக்கும்போது உடஞ்சிரும். அப்போ அந்த உடையிற ஊசிலாம் வந்து அதில் கலெக்ட் ஆகிடும். அப்போ மிஷினுக்கு எந்த எஃபெக்டும் வராது. இப்போ நம்ம வந்து மிஷினை வந்து இப்போ நம்ம மிஷின் ஆன் பண்ணுறதுக்கு வந்து இங்கே ஆன் ஆஃப் ஸ்விட்ச் கொடுத்துருக்காங்க. இது ஆஃபில் இருக்குது. ஆன் பண்ணோன்னா ஸோ இதான் நான் சொன்னேன் ஸ்பீட் பட்டன். பீல இருக்குது பாருங்கள். இப்போ பீல இருந்தால் நம்ம தைக்கலாம். பீல இருந்தால் தைக்கலாம். எரர் இருக்கும்போது நம்ம வந்து தைக்கக்கூடாது. இப்போது பீல இருக்கும்போது நம்ம என்ன ஸ்பீடு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ப்ளஸ் மைனஸ் இருக்குது. ஸோ ப்ளஸ் பண்ண நம்மளுக்கு வந்து மாறும். ஸோ கம்மி வேணுன்னா நம்ம கம்மி பண்ணிக்கலாம். பிகினர்ஸ்னால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கம்மியாக வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தைக்க ஆரம்பிக்கலாம். பழகிட்டிங்கன்னா அப்புறம் நீங்கள் அதிகமாகச்சு தைச்சிக்கலாம். இந்த மாதிரி இப்போ இங்கே வந்து லைட் இருக்குது. அந்த மாதிரி 4 லைட்ஸ் நம்மளுக்கு இருக்குது. இதுதான் அதோட ஸ்விட்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து த்ரெட் எப்படி போடணும்னு சொல்லிடுறேன். ஸோ த்ரெட்டை வந்து எடுக்கிறோம். த்ரெட்டை அந்த ஓட்டை வழியை எடுத்துட்டு இங்கே ஒரு ஹோல் இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு இதுக்குள்ளே போட்டு இங்கே 2 பிளேட்ஸ்க்கு நடுவில் அதை எடுத்து அப்புறம்
இந்த ஹோல் வழியாக வெளியில் எடுக்கும். எடுத்துட்டு இந்த பாபின் வந்து இது ஆல்ரெடி கொஞ்சம் நூல் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது ஃபில் பண்ணுறதுக்காக நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், அவ்வளோதான். இதை வச்சு நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த த்ரெட்டை வந்து ரோல் பண்ணி விட்டுட்டு லேஸாக ஒரு சுற்றிட்டு இந்த லாக் இருக்குது பாருங்கள், இதை வச்சு லாக் பண்ணணும். அப்போ அது வெளியில் வராமல் இருக்கும். ஸோ இது வந்து இப்போ நம்ம வந்து தைக்கிறோம். இப்போ பெடல் பண்ணோம்னா ஃபில் ஆன உடனே அது ஆட்டோமேட்டிக்காக இது ரிலீஸ் ஆகிடும். ரிலீஸ் ஆகிடும். ஸோ இதை நம்ம வந்து இப்போ எடுத்துட்டு இங்கே இருக்க பாருங்க, இது ஒரு கட்டர் பக்கத்தில். ஸோ அந்த கட்டர் அந்த த்ரெட்டை வச்சு இங்கே எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ஸோ இப்போ இந்த த்ரெட்டை வந்து நம்ம மாற்றிக்கலாம், பாபினில் போட்டு மாற்றிக்கலாம். ஓகே, அப்புறம் இது நீடிலுக்கு எப்படி நம்ம த்ரெட் எடுக்கலாம்னு பார்க்கலாம். இதில் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த த்ரெட்டை எடுத்துட்டு இந்த ஹோலில் ஃபஸ்ட்டு போடணும். ஃபஸ்ட்டு இந்த ஹோலில் போட்டுட்டு மொத்தம் 3 ஹோல் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு ஹோல்லையும் 3rd ஹோல்லையும் எடுத்துட்டு இங்கே இருக்க பாருங்கள், இந்த ஹோலில் போட்டுட்டு அது கீழே இருக்கிற இன்னொரு ஹோலில் வெளியில் கொண்டு வரோம். வெளியில் கொண்டு வந்துட்டு இங்கே 2 பிளேட்ஸ் இருக்குது. அந்த 2 பிளேட்ஸ் நடுவில் இப்படி ரோல் பண்ணி எடுத்துகிட்டு வரோம். அப்புறம் இங்கே ஒரு நிப்பு மாதிரி இருக்க பாருங்கள், இது வழியாக அது கீழே எடுத்து இந்த லிட்டில் இப்படி லாக் பண்ணி இந்த பின்னில் இப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு இது லிஃப்ட் பண்ணுறது இருக்க பாருங்க, இதை கொஞ்சம் லேசாக மேலே தைக்கலாம். எடுத்துட்டு இந்த ஹோல் வழியாக இப்போ த்ரெட்டு போடுறோம். த்ரெட்டு போட்டு இங்கே 2 நிப்பு இருக்குது பாருங்கள், இதில் 2த்தையும் சேர்த்த மாதிரி இப்படி லாக் பண்ணிவிட்டு அவ்வளோதான் கீழே கொண்டு வரோம். இப்போது இந்த எஸ் மாதிரி இருக்கிற இந்த ஹூக்கில் வந்து இங்கே மாற்றிட்டு இந்த ஹோலில் மாற்றிட்டிங்கன்னா கட் பண்ணும்போது த்ரெட் எடுத்துட்டு இப்போது இந்த நீடலில் நம்ம வெளியில் எடுக்கும். எடுத்துட்டோம். இப்போது இங்கே வந்து நம்ம கீழே இருக்கிற நீடலில் வந்து அந்த வீலை சுற்றி எடுக்க வேண்டாம். அதுக்கு பதிலாக இங்கே மேலே வந்து ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள், இதில் சும்மா ஒரு ப்ரெஸ் கொடுத்த போதும் அது போயிட்டு ஒரு சிங்கிள் ஸ்டிச்சுக்கு வரும். அப்போது அந்த கீழே இருக்கிற த்ரெட்டை நமக்கு வந்து மேலே வந்துடும். இதை ஹோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹோல்ட் பண்ணிவிட்டு ஒரு பாருங்கள், இப்போ வந்து நமக்கு கீழே இருக்கிற ஸ்டிச்சு வந்து மேலே வந்துடுச்சு. ஸோ இப்போ நம்ம தைக்கலாம். கீழே இருக்கிறோம். இப்போ தைச்சிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அதை லிஃப்ட் பண்ணணும், டர்ன் பண்ணணும் அப்படின்னும்போது அந்த கீழே இருக்கிற இந்த ஃபுட் லிஃப்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் திருப்போம். அப்போ நம்ம வந்து திருப்பிக்கலாம். அப்படி திருப்பிட்டு கையை நம்ம வைக்க வேண்டாம், அப்படி பண்ணிக்கலாம். திரும்ப லிஃப்ட் பண்ணிவிட்டு வச்சுட்டோம். தேய்ச்சிட்டு இந்த த்ரெட்டு இருக்குது பார்த்திங்களா, இது நம்ம கட்டர்லேயும் கட் பண்ணிக்கலாம். பட் அவங்களே வந்து நம்மளுக்கு கட்டர் கொடுத்துருக்காங்க. இதை எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே வச்சு இந்த பிளேடில் இப்படி பண்ண கட் ஆகிட்டு வந்துடும். அவ்வளோதான். தைக்கும்போது நம்மளுக்கு இங்கே வந்து அந்த எண்ணெய் வெளியில் ஓகே,
ஓகே, இப்போ வந்து இதுதான் ஜாக் F4 சேவிங் மிஷின். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் வாங்கினது வந்து 18,500க்கு வாங்கியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோஸில் நம்ம ஆரி ஒர்க்கும் ஸ்டிச்சிங்கை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Until then, see you in the next video. Stay tuned and bye-bye.